Welcome to Adra Auto Garage. DQ200 Clutch How to Assemble. Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த இடத்துலலாம் க்ரீஸ் பண்ணணும். நல்லா க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அசம்பிள் பண்ண ஆரம்பிக்கணும். ஃபஸ்ட்டு கியர்பாக்ஸ் நல்லா கழுவிடணும். கழுவாமல் இந்த மாதிரி க்ரீஸ் போட்டு அசம்பிள் பண்ணிடாதீங்க, கிளியரன்ஸ் வராது. ரெண்டாவது ஃபோர்க் அசம்பிள் பண்ணிலையும் க்ரீஸ் போடுங்க. அப்போ தான் கரெக்டாக செட் ஆகும். உள்ளதுலேயே சின்ன ஷிம் போடுங்க. உள்ள ரெண்டாவது சிம்மும் உள்ளதுலேயே சின்ன சிம் போடுங்க, திக்னஸ் கம்மியான சிம்மு. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக அசம்பிள் பண்ணது வரும். இந்த மாதிரி கிளச் அசம்பிள் பண்ணுறதுக்கு புல்லரெல்லாம் ரெடி பண்ணிக்கங்க. இந்த மாதிரி ஃபஸ்ட்டு புல்லர் போட்டு தான் இறக்கணும். தயவு செஞ்சு தட்டி அடித்து இறக்கிடாதீங்க. கிளச்சு வேஸ்ட்டாக போகும். 40,000 கிளச்சு தண்டமாக போயிடும். இந்த மாதிரி நீட்டாக அசம்பிள் பண்ணிவிட்டு திருப்பியும் புல்லர் போட்டு கொஞ்சம் வெளியே இழுத்து விடணும். அப்போ தான் அந்த கிளியரன்ஸ் கரெக்டாக செட் ஆகும். செக் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அப்படியே போட்டோம்னா நம்மளுக்கு கிளியரன்ஸ் வருதா இல்லையான்னு தெரியாது. அதனால் ஏன்னா நம்ம புல்லர் போட்டு அமுத்துறப்போ அது ஃபுல்லாக உள்ளே இறங்கிடும். கொஞ்சம் வெளியே ரிலீஸ் பண்ணணும். அந்த மாதிரி லூஸ் பண்ணி அளவாக ரொம்ப பண்ணிடக்கூடாது, உடஞ்சி போயிடலாம். அதனால் அளவாக பண்ணிவிட்டு கிளியரன்ஸ் செக் பண்ணணும், என்ன கேப் இருக்குது என்னன்ட்டு. இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கணும் கிளச்சு. தெரியுதா உங்களுக்கு? உள் சென்டர் அதில் 2 கிளச் பிளேட் இருக்கும். இந்த மாதிரி வெர்னியர் இருந்துச்சுன்னா வெர்னியர் வச்சு கேப் செக் பண்ணணும். கேப் பத்தலை, அதனால் திருப்பியும் கழட்டிட்டு திருப்பியும் கேப் செட் பண்ணணும். நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக மீடியம் சைஸ் சிம் போட்டு செட் பண்ணேன். அது இப்போ செட் ஆகலை. அதனால் இப்போ திருப்பி கழட்டிட்டு திருப்பி உள்ளதுலேயே திக்னஸ் கம்மியான சிம் போட போகிறோம் நாங்கள் இப்போது. திருப்பி இப்போ கழட்டுற மாதிரி புல்லர் போட்டே கழட்டுங்க. தயவு செஞ்சு உடச்சிடாதீங்க கிளச்சை ரொம்ப எக்ஸ்பென்சிவ் இந்த கிளச்சு வந்துட்டு. அதனால தான் உங்களுக்காக இந்த வீடியோ பண்ணுறேன். நான் நிறைய பேர் இந்த கிளச்சை உடச்சிருக்குறாங்க எனக்கு தெரிஞ்சு. செட் பண்ண முடியல, அடித்து தட்டி இறக்கிடுவாங்க. தட்டி இறக்குனா அது உள்ளே இருக்கிற பேரிங் பெண்ட் ஆயிரும். அப்புறம் கிளச்சை செட் பண்ணவே முடியாது. அப்புறம் அந்த கிளச்சு வேஸ்ட்டு தான். அப்புறம் புது கிளச்சு தான் செட் பண்ணணும். அதனால் இந்த மாதிரி புல்லர் வாங்கிக்கிங்க. இந்த மாதிரி புல்லர் பேரிங் கழட்டுற புல்லர் கிடைக்கும். இந்த மாதிரி புல்லர் போட்டுட்டு திருப்பி கிளச்சை கழட்டுங்க. கழட்டி எடுத்துகிட்டு உள்ளதுலேயே திக்னஸ் கம்மியான சிம் போடுங்க, கரெக்டாக வரும். வெளியே எடுக்கையில் பார்த்து எடுங்க, கிளச்சு கீழே விழுந்துடும். கிளச்சு கீழே விழுந்தாலும் அதோட கேப் மாறிக்கும். அப்புறம் நம்ம செட் பண்ணுறப்ப கரெக்டாக செட் ஆகாது. சிம் கேப்பே வரல அப்படின்னா சிம்மை எடுத்துருங்க சுத்தமாகவே. சின்ன உள்ளே வர ஃபோர்க்கோட சிம்மை எடுத்துருங்க. அது சிம் போடணுங்கிற அவசியம் கிடையாது. அப்புறம் கேப் கரெக்டாகிடும் உங்களுக்கு. மறுபடியும் இந்த மாதிரி டைட் பண்ணிட்டு திருப்பியும் லாக் போட்டுட்டு இந்த மாதிரி புல்லர் போட்டு வெளியே இழுத்துட்டு தான் நீங்கள் கேப் செக் பண்ணணும். லைட்டாக இழுக்கணும், லோடு மட்டும்தான் பண்ணணும். நீங்கள் ஃபுல்லாக டைட் பண்ணி உடச்சிடாதீங்க கிளச்சை. இப்போ விரிஞ்சதுனாலும் கிளச்சு வேலைக்கு ஆகாமல் போயிடும்.
இந்த மாதிரி வெர்னியர் வச்சுட்டு ஜீரோ பண்ணிக்கங்க. கரெக்டாக அந்த கிளச்சுக்கும் மேலே ஃபேஸிங்கில் வச்சு ஜீரோ பண்ணிவிட்டு கேப் செக் பண்ணுங்கள். கேப் கண்டிப்பாக கிளியரன்ஸ் வரணும். வந்தால் அதை மட்டும்தான் வேலை செய்யும். வேலை செய்யாது. 1 mm கம்பல்சரி வேணும். இந்த மாதிரி ஃபீலர் கேஜ் வச்சும் நீங்கள் கிளச்சு கேப் செக் பண்ணலாம். உங்கள்கிட்ட வெர்னியர் இல்லைன்னா இந்த மாதிரி சைட்லேருந்து ஃபீலர் கேஜ் போட்டு கிளச்சு கேப் செக் பண்ணுங்கள். என்ன கேப் இருக்குதுன்னு தெரியும். செகண்ட் கிளச் செக் பண்ணுறப்போ இந்த மாதிரி இதை போட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் கேப் செக் பண்ணணும். அப்போ தான் கரெக்டாக வரும். நீங்கள் இதை போடாமல் கேப் செக் பண்ணிங்கன்னா கேப் ஜாஸ்தியாக தான் காட்டும். அப்போ இது போட்டதுக்கப்புறம் டைட் ஆகிக்கும். அதனால் நீங்கள் போட்டு லாக் போட்டுட்டு அதுக்கப்புறம் கேப் செக் பண்ணி பாருங்கள் வெர்னியர் வச்சு. இது மாதிரி தனித்தனியாக சுற்றணும் கிளச்சு. எங்களுக்கு அவுட்ரு கிளச் செட் ஆகலை, அதனால் திருப்பியும் கழட்டுறோம். கிளச்சை கழட்டிட்டு திருப்பியும் அந்த பெரிய ஃபோர்க்கில் வர ஷிம்மை மாற்றணும். அப்போ தான் மறுபடியும் கிளச் கேப் செட் ஆகும் நம்மளுக்கு. இல்லாட்டி செட் ஆகாது. 2 கிளச்சு கேப்புமே கம்பல்சரி நல்ல கிளியரன்ஸ் இருக்கணும். இல்லாட்டி கியர் கரெக்டாக விலகாது. சொல்கிறேன், புல்லர் போட்டு கழட்டுங்க. தட்டி கழட்டிடாதீங்க. தட்டி கழட்டினா கிளச்சு வேலைக்கு ஆகாது. அதே மாதிரி யூஸ்டு கிளச்சு செட் பண்ண முடியாது. அது கரெக்டாக சீட்டிங் ஆகாது. தயவு செஞ்சு யூஸ்டு கிளச் வாங்கி செட் பண்ணாதீங்க. வாங்கி செட் பண்ணுங்கள். அப்போ தான் கரெக்டாக கிளியரன்ஸ் கிடைக்கும். இல்லாட்டி வேலை செய்யாது. லாக் போட்டோம். இந்த மாதிரி இதை போட்டுட்டு திருப்பியும் லாக் பண்ணி அதுக்கப்புறம் கேப் செக் பண்ணுங்கள். கம்பல்சரி கிளியரன்ஸ் 1 mm வரணும். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் அத்ரா ஆட்டோ கேரேஜ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.